தேர்ஸ்டே மார்னிங் ஒரு மினி விலாக். காலையிலே பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரையும் மீன் குழம்பும் வச்சுட்டேன். நீங்கள் நினைக்கல என்னடா காலையிலேயே வாங்கிட்டு. ஆமாங்க, நேற்று நைட்டே வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாரு மாமா. அதை வச்சுட்டு நைட்டெல்லாம் மசாலா போட்டு எல்லாம் ஊற வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். காலையில் எழுந்திரிச்சதுமே சமைச்சிட்டேன். சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை போட்டுட்டேன். எல்லாம் சமைச்சிட்டு நானும் கிளாஸுக்கு ரெடியாகி கிளம்பிட்டேங்க. பாப்பாவுக்கு வந்து மீனுன்னா ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பிடிக்கும், அவருக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். பட் அவளுக்கு ஃபோர்ஸ் பண்ணி அதை க்ளீனாக முள்ளெல்லாம் எடுத்துட்டு ஊட்டி விட்டுருவேன். ஏன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்கு இல்லையா மீனில், அதனால் அவளுக்கு அதை மாதிரி ஊட்டி விட்டால் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். உங்கள் பசங்க எந்த மாதிரி சாப்பிட்றாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒகேனக்கல் ஃபிஷ் குழம்பு வந்து என்னுடைய சேனல் இருக்குது, போய் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.